3, 4, 5, 6, 7, 8. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நான் வந்து ஒரு விஷயத்தை காமிக்கிறேன். என்ன அதுன்னு உங்களால் கெஸ் பண்ண முடியுதான்னு பாருங்கள். ஃபோக்கஸ் போகிறேன். சரி, தெரியல. இருங்க, ஃப்ளாஷ் ஆன் பண்ணுறேன். இப்போ தெரியுதா? கெஸ் பண்ண முடியுதா? கஷ்டம் தான் கெஸ் பண்ணுறது. இது என்னன்னு பார்த்தோன்னா, நான் ஒரு 1 வீக் முன்னாடி வந்து என்ன பண்ணேன், எனக்கு டம்ளரில் மாசா இருக்குல்ல, அதை ஊற்றி வச்சுட்டு ஐஸ் குச்சி வச்சேன். ஐஸ் மாதிரி ஆயிரும், ஐஸ் கட்டி ஆகிடும், அப்படியே எடுத்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி செக் பண்ணி பார்க்கலான்ட்டு வச்சேன். ஸோ அதுதான் இது. இப்போ வந்து சும்மா மறந்துட்டேன் வச்சுட்டு, இப்போ தான் எடுக்கிறேன். இந்தமாரி இருந்தது. என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தேன். சரி, இது வீடியோ எடுத்து குரூப்பில் போடலாம் யூடியூப்பில் அப்படின்னு சொல்லிட்டு அதை வீடியோ எடுக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக இது என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இதை அப்படியே ஒரு டம்ளரில் ஊற்றிடலாம். குச்சி எடுத்துடுறேன் ஃபஸ்ட்டு. இது எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கலாம். ஓ, பூனை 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 சிக்கன் ஊற்றுறதுக்கு ஒன்றுமே இல்லையா? கரைஞ்சி போயிடுச்சு. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஃபோக்கஸ் பண்ணேன். ஆக்சுவலாக அது என்னவாக இருக்கும்னா, இப்போ மாம்பழத்தை மாசான மாம்பழம் தானே, மேபி மாம்பழத்தை அரைச்சி இது பண்ணுறதுனால அதில் இருக்கிற நார்லாம் அப்படியே தனியாக ஃபில்டர் ஆகலை, அதெல்லாம் அப்படியே இஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே அடியில் போய் தங்கியிருக்கும். ஸோ அதுதான் அதுவாக இருக்குன்னு நினைக்கிறேன். நான் அப்படி தான் கெஸ் பண்ணுறேன். ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவுக்கு. ஓகே, பாய்.